தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல குழந்தைகளுக்கு இந்த குளிர்காலத்துல வரக்கூடிய ஜலதோஷம், இருமல், தொண்டை கரகரப்பு மற்றும் மூக்கடைப்பு இதை போக்கக்கூடிய ஒரு கசாயம் நம்ம வீட்டிலேயே ஈஸியா ரெடி பண்ணலாம். அது எப்படி பண்றது அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோல பார்க்கலாம். இந்த கசாயம் செய்யறதுக்கு ஒரு 5-6 ஓமவல்லி இலை எடுத்துக்கிடலாம். ஒரு 10 தூதுவளை இலை சின்ன சைஸ்ல இருந்தா எடுத்துக்கிடலாம். பெருசா இருந்தா 5 எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவிற்கு நம்ம துளசி எடுத்துக்கிடலாம். இஞ்சி 2 அங்குலம் அளவுக்கு எடுத்துக்கிடலாம். ஓமவல்லி 2 டீஸ்பூனும், சீரகம் 1 டீஸ்பூன், கிராம்பு 2-3, ஏலக்காய் ஒரு 4 எடுத்துக்கிடலாம். இதுல உள்ள ஒவ்வொரு பொருட்களுக்குமே சளியை நிவாரணப்படுத்துறதற்கான ஒரு குணாதிசேகம் உள்ளது. இது நீங்க தொட்டி செடிகள்லயே ஓமவல்லி, தூதுவாளை, அது மாதிரி துளசி இதெல்லாம் நீங்க வளர்த்துக்கிடலாம். மற்ற பொருட்கள் ஈஸியா நம்ம வீட்டிலேயே எப்பவும் கிடைக்கும். இந்த ஓமம் கடைகள்லயே கிடைக்கக்கூடியதுதான். எல்லா பலசரக்கு கடைகள்லயுமே ஓமம் நமக்கு கிடைக்கும். முறுக்குக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த ஓமம் தான் நம்ம எடுத்திருக்கோம். இதுல ஓமவல்லி இலை சளியை ஈஸியா குணப்படுத்தக்கூடியது. முக்கியமா அதை தேனோட கலந்து சாப்பிடும் பொழுது அது ஈஸியா நெஞ்சு சளியை நீக்கும். அதே மாதிரி நம்மளுடைய தூதுவளை இலை நமக்கு நல்லாவே தெரியும். சளி பிடிச்சா தூதுவளை இலை இல்லைன்னா பொடி நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இந்த இலைகள் கிடைக்கல அப்படின்னாலும் இதனோட பொடி சித்த மருத்துவ கடைகள்ல நமக்கு கிடைக்கும். அந்த பொடிகள் நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். துளசி பொடி, தூதுவளை பொடி இந்த மாதிரி எல்லாம் நமக்கு கிடைக்குது. அது மாதிரி துளசி சளிக்கு ஒரு நல்ல மருந்து அப்படின்னே சொல்லணும். இந்த ஒவ்வொரு இலைகளுக்கும் சளிக்கு மட்டும் இல்லாம மற்ற ஒரு விஷயங்களுக்கும் இதெல்லாம் என்னென்ன வகையில பயன்படுது அப்படிங்கறதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். முக்கியமா துளசி இஞ்சியோட சேர்ந்து நம்ம சாப்பிடும் பொழுது ஈஸியா ஜலதோஷம் நமக்கு குணமாயிடும். அது மாதிரி இதுல இருக்கிற சீரகம், இஞ்சி இது எல்லாமுமே கூட சளியை குணப்படுத்த வல்லதுதான். இதுல இருக்கிற இஞ்சி நமக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கறதுனால ஈஸியா பாக்டீரியாவால வர இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு போயிடும். அதே மாதிரி தான் ஏலக்காவும். ஸோ ஏலக்காவும் ஒரு நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இதுவும் பாக்டீரியாவை எதிர்த்து போராடக்கூடியது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஒரு மிக்ஸி ஜார்ல போட்டுட்டு லேசா பரபரன்னு ஒரே ஒரு சுத்துக்கு நம்ம அரைச்சுக்கிடுறோம். இப்ப இத ஒரு பாத்திரத்துல மாத்திக்கோங்க. இதுல நான் 1.5 டம்ளர் அளவிற்கு தண்ணீர் சேர்த்திருக்கிறேன். இந்த 1.5 டம்ளர் 1 டம்ளர் அளவிற்கு வத்துற மாதிரி நான் அடுப்புல இத வைக்கணும். இப்ப அடுப்புல வச்சாச்சு. அடுப்புல வச்சு கொஞ்ச நேரத்திலேயே நல்ல நுரை பொங்கி வரும். அந்நேரம் ஸ்பூன்ல நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை சிம்ல வச்சுக்கோங்க. இல்லைன்னா பொங்கி இந்த இலைச்சாறு எல்லாமே வெளியில வந்துடும். ஸோ அதோட மருத்துவ குணங்கள் குறைச்சிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா இதுல நான் சூடோட வெல்லம் சேர்த்திருக்கிறேன். என்னோட குழந்தைங்களுக்கு தேன் அவ்வளவா பிடிக்காது அப்படிங்கறதுனால. ஆனா உண்மையில இதுல தேன் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா சளிக்கு ரொம்பவே நல்லது. ஆனா தேன் கலக்கணும் அப்படின்னா இதை லேசா ஆற விட்டுட்டு மிதமான சூட்டுல நீங்க தேனை கலந்து கொடுங்க. அது ரொம்பவே நல்லது. அவ்வளவுதாங்க, நமக்கு ஈஸியா ஒரு ஹெல்த் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது ஜலதோஷம், இருமல், மூக்கடைப்பு, சளி தொல்லை இதுல இருந்து உங்களுடைய குழந்தைகளை காக்கக்கூடியது இந்த கசாயம். இத ஒரு 3 நாட்களுக்கு காலையில வெறும் வயிற்றுல கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லது. அது மாதிரி இதுல இருக்கிற ஓமம் இருக்கு இல்லையா, இத ஒரு துணியில நீங்க முடிச்சிட்டு அதை லேசா கசக்கி குழந்தைகளை மோத்து பார்க்க சொன்னீங்க அப்படின்னா மூக்கடைப்புல இருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய டிப்ஸ் நம்மளோட சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். நீங்க கண்டினியூஸா நம்மளோட சேனலை பாருங்க. இந்த ட்ரிங்க்ஸ் உங்களுக்கு எஃபெக்டிவா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு டிப்ஸ்ல உங்களை சந்திக்கிறேன்.